ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சேனல். இன்றைக்கி நம்ம எப்படி கடையில் வாங்குகிற சிக்கன் பிரியாணி மாதிரி எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம சிக்கனை நல்லா கழுவி எடுத்துக்கணும். ஒரு தண்ணியை ஊற்றி அதில் சிக்கனை போட்டு நல்லா கையை வச்சு அதை கழுவி ஒரு தண்ணி பவுலில் எடுத்து வச்சுக்கணும். இப்போது தண்ணி பவுலில் எடுத்து வச்சாச்சு. இப்போது அதில் நம்ம டர்மரிக் பவுடரை போட போகிறோம். கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையும் அது கண்டிப்பாக இருக்கலாம், கண்டிப்பாக இருக்கும். இப்போ நம்ம இதை கையாலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த சிக்கனும் அந்த டர்மரிக் பவுடரும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி பார்த்துக்கணும். சரி, நல்லா மிக்ஸ் பண்ணி ஆச்சு. அப்புறமா அந்த பிரியாணிக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் அதை உரப்பிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணுங்கள். ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. அதில் நான் கடாயை கொஞ்சம் சூடாகிடுச்சு. இப்போ ரீஃபைல்ட் ஆயிலை அதில் ஊற்றணும். நிறைய ஊற்றணும், அப்போ தான் கடை பிரியாணினா நமக்கு கிடைக்கும். அப்புறம் கொஞ்சம் கோகோனட் ஆயிலும் போட்டுக்கலாம். அப்போ டேஸ்ட் கொஞ்சம் சூப்பராகவே இருக்கும். இப்போது பட்டம், லவங்கம் இதெல்லாம் போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும், அது நல்லா சூடாகட்டும். இப்போது பிரியாணிக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம ஆனியனை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் அது நல்லா சேர வைக்கலாம். ஓகே, ஆனியன் இப்போ நம்ம போட்டாச்சு. இப்போது பிரியாணி இலை அது போட்டு நல்லா ஸ்மெல் தரும், அதனால் அதை மெயினாகவே போட்டுக்கோங்க. ஓகேவா? ஓகே, அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ண உடனே நமக்கு சூப்பராகவே கிடச்சிருக்கு. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை நம்ம அதில் போட்டுக்கலாம். போட்டு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அதுவும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி அதையும் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு டேஸ்ட்டு போட்டோம்னா நல்ல கலரு, நல்ல ஸ்மெல், நல்ல டேஸ்ட் எல்லாமே கிடைக்கும். அதனால் அதை நீங்கள் மெயினாகவே ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நல்லா ஆட் பண்ண சூப்பர் டெலிஷியஸாக நமக்கு இருக்குது அது பார்க்குறதுக்கு. இப்போது க்ரீன் சில்லி எடுத்துக்கலாம். பச்சை மிளகாய், அப்புறம் டொமேட்டோ, தக்காளி, அது அப்புறம் கொத்தமல்லி போடலாம். இது மெயினான ஒரு இன்க்ரீடியன்ட். வெஜிடபிள் வச்சு தான் நம்மளால் முக்கியமான பிரியாணி செய்ய முடியும். அதை நம்ம அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி அது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் ஆஃப் மிளகாய் போட்டுக்கோங்க. சில்லி பவுடர் போட்டுட்டு அதையும் நல்லா விரவி விட்டுருங்க. அந்த சில்லி பவுடர் நல்லா அதுக்குள்ளே மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா விரவி விட்டுக்கோங்க. இப்போது மட்டன் மசாலா, பிரியாணி மசாலா, தனியாத்தூள் இது எல்லாத்தையும் அதுக்குள்ளே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அது போட்ட உடனே நமக்கு சூப்பரான ஸ்மெல்லும், அது போடுறதுனால நல்ல டேஸ்ட்டும் கிடைக்கும். அதனால மெயினாக அதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதை நல்லாவே நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இதுவும் பார்க்க சூப்பராக இருக்குது. இப்போது அந்த சிக்கனில் நம்ம மசாலா போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம்ல, அதில் இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம அந்த செஞ்சோம்ல அதுக்குள்ளே அதை போட்டுக்கலாம். அந்த சிக்கனை நல்லா அந்த சிக்கன் நிறைய போட்டுக்கோங்க. ஓகே, போட்டுக்கிட்டோம் சிக்கனை. ஓகே, இப்போ அதில் கல் உப்பு போடணும். கல் உப்பு மட்டும்தான் போடணும், தூள் உப்பு போடக்கூடாது. அப்புறம் கர்ட் போட்டுக்கலாம். தயிர் அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா மேலே தூக்கி போட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த கர்ட் நல்லா மிக்ஸ் ஆன உடனே நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட் ஃபினிஷிங் கிடைக்கும். ஓகே, இப்போ அதுக்குள்ளே 1 கப் ஆஃப் வாட்டர் எடுத்துக்கலாம். அதாவது ஒரு கிளாஸில் தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். அதையும் நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும்.
லெமன் புழிஞ்சுக்கணும். ஒரு ஃபுல் லெமனையும் நம்ம புழியணும். அப்போ தான் நல்லா புளிப்பாக அந்த லெமனோட டேஸ்ட் கூட நமக்கு நல்லா டேஸ்டியாக கிடைக்கும். இப்போ ஒரு லெமன், 2வது லெமன் இப்போ நம்ம போட்டிருக்கோம். 3வதாகவும் ஒரு லெமன் போடுறோம். நல்லா புளிப்பு வரணும்ல, அதனால். அப்புறம் அதை நம்ம மூடி வச்சிடலாம். அப்புறம் நம்ம குக்கரில் போட்டது சூப்பராக டெலிஷியஸாக இருக்குது, பார்க்க செம்மையாக இருக்குது. அதையும் நம்ம வந்து ஒரு 2 விசிலுக்கு வச்சுருக்கலாம். இப்போ நம்ம சம்பல் செஞ்சிடலாம். சம்பல் தான் பிரியாணிக்கு ஒரு மெயினான ஒரு சைட் டிஷ்னே சொல்லலாம். முதல்ல நம்ம வெங்காயம் எடுத்துகிட்டு அதுக்குள்ளே அந்த சில்லிஸ் எல்லாத்தையும் வெட்டி குட்டி குட்டியாக போட்டுக்கணும். க்ரீன் சில்லியை போட்டுட்டு நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு கூட போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அப்புறம் இந்த சம்பலுக்கு மெயினான ஒன்று கர்ட், தயிர். அதையும் நம்ம இதில் நிறைய புழிஞ்சு விட்டுக்கலாம். விட்டாச்சு. இப்போ அதையும் மிக்ஸ் பண்ண உடனே அதுவும் பார்க்க சூப்பராகவே இருக்குது. நல்லாவே இருக்குது. ஓகே, அப்புறமா நம்ம செஞ்சு வச்சதை பார்த்தா இது ரொம்ப சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போது அந்த பிரியாணி தண்ணி அதை அதில் ஊற்றிக்கணும். அதையும் நல்லா விரவி விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நல்லா குழம்பு மாதிரி சூப்பராக இருக்கும். விரவி விட்டாச்சு. இப்போது அதே கல்லுப்பு தான், அதே மாதிரி நீங்கள் கல்லுப்பு மட்டும்தான் போடணும். இதுக்கு கூட நீங்கள் வந்து தூளுப்பு போடக்கூடாது, கல்லுப்பு தான் போடணும். இப்போ அரிசியை ஊற வச்சுருக்கலாம். அந்த அரிசி எடுத்து அதுக்குள்ளே நம்ம போட ஆரம்பிக்கலாம். அந்த குழம்புக்குள்ளே நிறைய போடணும். இப்படி பண்ணால் தான் நல்ல பிரியாணி சுட சுட ரெடி ஆகும். ஓகே, இதையோட நம்ம வீடியோ முடிஞ்சிச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ டெலிஷியஸாக இருக்குன்னு. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப்